வெல்கம் டு அமுதா சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெஜிடபிள் ரோல். என்ன வேணும்னு பார்க்கலாம். சப்பாத்தி மாவு பிணைஞ்சு அரை மணி நேரம் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு வச்சுருக்கேன். சோயா பீன்ஸை சுடுதண்ணியில் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பீன்ஸு, சோம்பு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரா பவுடர் ஒரு ஸ்பூன், கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ ஜீரகம் போட்டோம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சியும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கேரட் போட்டுடலாம். பீன்ஸையும் போட்டுடலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரா பவுடர் ஒரு ஸ்பூன், இப்போ நம்ம சோயா வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டுடலாம். கூடையே மல்லி இலையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுதான் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சப்பாத்தி போட்டுருவோம். சப்பாத்தி மாதிரி பரத்தி வச்சாச்சு. இப்போ இதில் வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ரோல் பண்ணிடலாம். இப்போ கத்தியில் கட் பண்ணிடலாம் பீஸாக. இப்போ கட் பண்ணிட்டோம். இப்படி எடுத்து இதில் ஒரு தேய்ச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். லைட்டாக அப்படி வச்சு இப்படி ஒரு தட்டு போடும். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். சுவையான சப்பாத்தி ரோல் ரெடி.